இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்டா, வடமதுரையில் ஏசி மாட்டுறதுக்காண்டி வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்டோட கடை. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஃபேஸ் தெரியுதுங்களா? இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. இவரோட கடையில் தான் நம்ம ஏசி மாட்டுறதுக்காண்டி வந்திருக்கோம். ஏசி ஒர்க் இப்போ தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. கைஸ் இங்கே பாருங்கள், ஏனி செட்டு மேலே தான் அவுடோர் அடிக்கிற மாட்டம் இருக்குது. ஓட்டையை போட்டு நேராக வந்து அவுடோர் வந்து மேலே ஸ்டாண்ட் அடித்து வச்சாச்சு. இந்த மாட்டம் உங்களுக்கும் ஒர்க்கு தேவைப்பட்டால் திண்டுக்கல் சரௌண்டிங்காக நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.